என்னடா சின்ட்டு இதே வாட்டர் பலூன் எல்லாம் ஒவ்வொன்னா தூக்கி போட்டுட்டு இருக்க இந்த மாதிரி இன்னும் எவ்வளவு வாட்டர் பலூன்ஸ் இருக்கு வாட்டர் பலூன்ஸ் எல்லாம் விளையாடுறதுன்னா சும்மாவா சும்மா பத்து இருபது பலூன் எல்லாம் வச்சு விளையாட முடியாது புரியுதா நம்ம வீட்டு முன்னாடி அப்படியே அந்த வாசல் ஃபுல்லா வாட்டர் பலூன்ஸா நிரப்ப போறேன் சூப்பரா இருக்கு சிண்டு பார்க்கறக்கே ஹாய் சிண்டு உண்மையாவே இந்த வாட்டர் பலூன்ஸ் எல்லாம் பாக்கறக்கு ரொம்ப கியூட்டா இருக்கு அதுலயும் அந்த பிங்க் கலர் பாரு இப்பவே தூக்கி போட்டு விளையாடலாம் போல இருக்கு சிண்டு போடு சிண்டு ஏ பூஜா

இருக்கு சிண்டு ஐயோ இத பாக்குறப்பவே சமையா இருக்க விளையாட ஆரம்பிக்கலாமா டே சிண்டு உண்மையா சொல்றேன்டா நம்ம கையிலயே வச்சு இத்தனை வாட்டர் பலூனுக்குள்ள தண்ணி நிரப்பணும்னு வச்சுக்கோ ஒரு வாரம் ஆயிருக்கும்டா ஏதோ அந்த பம்ப் இருந்ததுனால பரவாயில்ல ஒரு மணி நேரத்துல நீ ஊதி தள்ளிட்ட அதுக்கு தாண்டா நானும் சொன்னேன் இப்ப பாருங்க நான் இந்த வாட்டர் பலூன் மேல அப்படியே கீழே விழுகாம நடந்து போவனாமா ஐயோ அம்மா எனக்கே பயங்கரமா ஸ்லிப் ஆகுது உங்களால எல்லாம் சுத்தமா முடியாது வாட்டர் பலூன் மேல காலை வச்ச உடனே பயங்கரமா வழுக்கும் டே சின்டோ என்னடா அது எப்போ பார்த்தாலும் எல்லாமே தான் முடியுங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க இதெல்லாம் சப்ப விஷயம் சின்டோ நாங்களும் அசால்ட்டா வாட்டர் பலூன் மேல நடக்கிறது என்ன ஓடவே செய்வோம் அப்படின்னு எதுக்கு வெயிட் பண்ணிட்டு பண்ணிட்டுருக்கீங்க எல்லாரும் வாங்க நடந்து வந்து பாருங்க அப்பதான் எப்படி விழுகுறீங்கன்னு நானும் பார்க்க முடியும் சின்டோ இப்போ நான் ஃபர்ஸ்ட்டு நடந்து வர போறேன் ஐயோ அம்மா சின்ட்டு ஒரு பலூன் மேல கால் வச்சாலே பயங்கரமா வலுக்கி விட்டு விழுகிற மாதிரி இருக்கு ஆனா ஒரு விஷயம் என்ன தெரியுமா இந்த பலூன் மேல குதிச்சா அப்படியே பவுன்ஸ் ஆகுது சின்டோ அப்படியே ஹைட்ல பறக்கிற மாதிரி இருக்கு கீழே விழுந்தா கூட நமக்கு அடிபடாது இல்ல அண்ணா எப்படிண்ணா இந்த வாட்டர் பலூன் எல்லாம் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு நம்ம நடந்து வந்தா கூட இந்த வாட்டர் பலூன் எல்லாம் வெடிக்கவே மாட்டேங்குது பயங்கர ஸ்டாங்கா இருக்குடா சோட்டு பாப்பா வாட்டர் பலூன்ல நிறைய தண்ணி ஊற்றுனா தான் டக்குன்னு விடிக்கும் கொஞ்சம் காலியா விட்டோன்னு வச்சுக்கோ அவ்வளோ சீக்கிரம் விடிக்காது சிண்டூவரை பாட்டியா நீ வாட்டர் பலூன் மேலே நடந்துதான் வந்த நாங்கள் ரெண்டு பேரும் வாட்டர் பலூன் மேல டான்ஸே அடிச்சிட்டு இருக்கோம் செமையா பவுன்ஸ் ஆகுது சின்ட்டு கீழே விளைந்த கூட மீனா சன்ன மாதிரி சுத்தமா அடிபடாதே இப்போང་ தூரத்துல இருந்து குதிக்க போறோம் சிంటూ சிంటూ அடிக்கிற வெயிலுக்கே இந்த வாட்டர் பலூன் மேலயே படுத்து தூங்கலாம் போல இருக்கு சிంటూ அவ்ளோ சில்லுன்னு இருக்கு தெரியுமா சூப்பரா இருக்கு சிంటూ உடையவே மாட்டீங்க பாறேன் இப்போ தெரியுதா நான் எதுக்கு வாட்டர் பலூன் மேல பெட் மாதிரி பண்ண நானே அண்ணா அண்ணா எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குடா போன வருஷம் நம்ம ஊருக்கு வந்தப்ப கூட நீங்க இதே மாதிரி மாதிரிதானே பெட் பண்ணி கொடுத்தீங்க சின்ட்டு அப்படின்னா நீங்கள் வருஷா வருஷம் உங்கள் பாட்டி வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி தான் வாட்டர் பலூனில் பெட் பண்ணுவீங்களா

சிந்து இந்த ராகுல் இப்படி எல்லா வாட்டர் பலூனையும் உடைக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா பாரு சிந்து அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கானே நீ கவலைப்படாத ரோஜா அவன் ஒன்னு ரெண்டு வேணா அவனால உடைக்க முடியும் எல்லாத்தையும் எல்லாம் உடைக்க முடியாது அந்த மாதிரி நான் டெக்னிக்கா பண்ணி வச்சிருக்கேன் டேய் ராகுல் என்ன மிதிக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க நான் உன்னை தள்ளி விட்டுருவேன் ராகுல் என்னடா ராகுல் பலூன் எல்லாம் உடைக்க முடியாம டயர்ட் ஆயி படுத்துட்டியா இதுக்கு மேல ஏதாவது வாட்டர் பலூனை உடைச்சா நானு ரோஜா பூஜா எல்லாம் பாத்துட்டு வேடிக்கை பாத்துட்டு இருக்க மாட்டோம் டேய் சிண்டோ கொஞ்சம் டயர்டா படுத்துட்டேன் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல எந்திரிச்சு எல்லாத்தையும் வெடிக்க தாண்டா போறேன் நீ வாட்டர் பலூனை உடச்சின்னா நாங்க என்ன பண்ணுவோம் தெரியுமா வாட்டர் பலூனை தூக்கி இந்த மாதிரி உன் மேல வீசுவோம் உன்னால அடி தாங்க முடியாம ஓடிடுவேன் ஐயோ அம்மா டே சின்ட்டு அடி தாங்க முடியல வலிக்குதுடா தூக்கி போடாத சொன்னா கேளு ஏ ரோஜா நீயும் அவங்க கூட சேர்ந்து தூக்கி போட்டுட்டு இருக்கியா நீ இந்த மாதிரியே பண்ணிக்கிட்டு இருந்தா அப்புறம் நாங்க சும்மாவா இருப்போம் உன் மேல வாட்டர் பலூனை தூக்கி வீசத்தா செய்வோம் நீங்க வீசுனீங்கன்னா என்னோட கை என்ன பூ பறிச்சிட்டு இருக்குமா இப்ப நான் தூக்கி உங்க மேல வீசுறேன் பாக்குறீங்களா யார் அதிகமா வீசுறாங்கன்னு பாத்துக்கலாம் இப்ப என்ன உங்களுக்கு வாட்டர் பலூன்ல அடிச்சு விளையாடணும் அவ்வளவுதானே அதுக்கு இந்த மாதிரி படுத்துட்டு இருக்க வேண்டாம் எல்லாரும் எந்திரிச்சு நில்லுங்க என்னடா சின்ட்டோ

ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல நீ எங்களை அடிச்சிட்டோட ராகுல் இந்த ரவுண்ட்ல பாரு எப்படி நேரா ஃபேஸுக்கே வருதா இனிமேல் தாண்டா இருக்கு உனக்கு கச்சேரி ஏ மீனா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க எல்லா பலூனும் எடுத்து வீசு நேரா அந்த பூஜா மூஞ்சிலயே அடிச்சுட்டா ராகுல் அங்க பாரு அவ ஃபேஸ்ல இன்னும் பலூன் ஒட்டிக்கிட்டு இருக்கு சிண்டு நீ தள்ளி சிண்டு நான் எடுத்து அடிக்கிறேன் அந்த ராகுல அவன் எப்படி நம்மள அடிச்சிட்டு இருக்கான் பாரு ஓகே ரவுண்ட் 2 முடிஞ்சு இப்ப ரவுண்ட் த்ரீ ஸ்டார்ட் ஆக போதே எல்லாரும் எந்திரிச்சின்னு சொல்லுங்க சிண்டு அந்த மீனா என் மூஞ்சிலயே அடிச்சிட்டா தெரியுமா ஒரு பலூன் கரெக்டா என் ஃபேஸ்லயே வந்து உடஞ்சிருச்சே என்ன பூஜா என்ன விட்டுட்டு அந்த பக்கம் போய் உட்கார்ந்த நல்லா அடி வாங்கினியா இனிமேல் தான் இருக்கு உனக்கு என்னடா பஞ்ச டைலாக் விடுற இப்போ நேரம் உன் மூஞ்சிலேயே அடிக்கிறா பாடுறா எப்படிடா இருந்துச்சு நல்லா இருந்துச்சா ஏ மீனா இரு உனக்கு சே குறி தப்பிருச்சு அடுத்த குறி தப்பாது என்னடா ஒரே சத்தமா இருக்கு டேய் சிண்டு அட கடவுளே என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க இங்க ஐயோ சிண்டு அந்த ராகுல் உங்க பாட்டி ஃபேஸ்லயே அடிக்குறான்

ஐயோ பாட்டி எந்திரிங்க பாட்டி ப்ளீஸ் பாட்டி சாரி பாட்டி தெரியாம இந்த பக்கம் எட்டி பாத்துட்டேன் இந்த பசங்க என்ன பலூன்ல அடிச்சு கீழேயே தள்ளி விட்டுட்டானுங்க

ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கான் ஏ மீனா அந்த சிண்டு ஏதோ சீக்ரெட் பேசிக்கிட்டு இருக்கான் அநேகமா நம்மள அட்டாக் பண்றதுக்கு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பான் நீ ஜாக்கிரதையா இரு அவங்க உன்னதான் டார்கெட் பண்ற மாதிரி இருக்கு என்கிட்ட குடு சிண்டு அந்த மீனா அட்டாக் பண்றா ஏ மீனா நல்லா அடி வாங்கு ஏ சூப்பர் பூஜை அப்படி தான் கரெக்ட்டா எயிம் பண்ணி அடி அந்த மீனா எந்திரிக்கவே முடியாத மாதிரி அடிங்க அவ எப்படி விழுந்து கிடக்குறான்னு பாத்தீங்களா ஒரு பலூனுக்கு நீங்க அழுதீங்கல்ல இப்ப பாருங்க அவ ஃபேஸ்ல எவ்ளோ பலூன் போய் வெடிச்சிருச்சுன்னு ஏ மீனா இப்ப வாது தெரியுதா எங்க டீம் தான் ஜெயிக்கும் ஏ மீனா எந்திரி மேல அவங்க நம்மளை இப்படி அடிச்சிட்டு இருக்காங்க படுத்துட்டு இருக்கா டே சிண்டு இருடா உன்னை வச்சுக்கிறேன் இருடா என்னடா ஏதோ ஒரு பலூன்ஸ் இல்லை பலூன்லாம் வெடிக்கவே மாட்டேங்குது நீங்கள் என்ன பிளான் போட்டிருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்டா இந்த க்ரீன் தானே இந்த க்ரீனை வச்சு அடிக்கிறேன் பாருங்கடா ஐயோ சிண்டு நம்ம பேசுறத நம்ம கரெக்ட்டா கண்டுபுடிச்சிட்டோம் பயங்கரமா வலிக்குது சிண்டு வலிக்குதுனா நீ கைதே எடுத்தாடி அடி உன்கிட்ட தான் இப்ப வந்திருக்கே இப்ப அடிக்குற பாறா எப்படி அடி சரியா விழுகுதா நீ ஒரு தடவை அடிச்சினா நான் திருப்பி அடிப்பேன் ஏ ரோஜா பூஜா இருக்கிறதே பத்தே பத்து பலூன் தான் அந்த பத்து பலூனும் அந்த ராகுல் ஃபேஸில் தான் வெடிக்கணும் புரியுதா எல்லாத்தையும் எடுத்து கடை கடை நம்ம எந்திரிக்க முடியாத மாதிரி நம்ம ஃபேஸில் வீசுங்க ஐயோ சிண்டு ஒரு பலூன் என் ஃபேஸில் வெடித்தாலே நான் கண்ணை திறக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகுது சிண்டு என்ன பூஜா இப்போ உன்ன அட்டாக் பண்ற பாரு நீ தான் அந்த டீமோட வீக் பாயிண்ட் உன்னை அடைச்சிட்டோம் அந்த டீம் தோத்து போயிடும் அங்கே பாருமீனா அந்த பூஜா ஓடிட்டு அங்கே பாரு எப்படி ஓடு ஏ சிண்டு ஒழுங்கா தோத்து போயிட்டேன்னு ஒத்துக்கோ உன்னோட டீம்மேட் எப்படி பயந்து ஓடிட்டா பாரு அதெல்லாம் ஒத்துக்க முடியாதுடா இப்ப என்ன உன்னோட டீம்ல ஒரு ஆள் ஓடணும் அப்படித்தானா ஓட வைக்கிறேன் இருடா ஏய் எல்லாரும் சேர்ந்து அந்த மீனாவை டார்கெட் பண்ணுங்க ஐயோ திரும்பவும் என்ன டார்கெட் பண்ண போறீங்களா நான் போறே ராகுல் என்னால இதுக்கு மேல தாங்க முடியாது ஏண்டா சிண்டு மரட்டியே அவள ஓட வச்சிட்டியா இருடா உன்னை என்ன பண்றேன்னு பாரு உன்னை ஓட வைக்கறேன்டா என்னெல்லாம் உன்னால ஓட வைக்க முடியாது இருக்கிறதே நாலே நாலு பலூன் தான் அதுலயும் என் மேல படவே மாட்டேங்குதுடா என் மேல பட்டாலும் நான் கண்டுக்க மாட்டேன் உன் மேல எப்படி பட்டு நீ கீழே விழுந்த பாத்தியா என் மேல பட்டாலும் நான் கீழே விழுக்க மாட்டேன் ஓடு ஒழுங்கா உண்மையை ஒத்துக்கும் தோத்துட்டேன் ஒத்துக்கிற வரைக்கும் அடிப்போம் ஏய் அவன் திரும்பி படுத்துட்டு இருக்கான் எந்திரிக்க முடியாத மாதிரி அடிங்க இதுதான் சரியான சந்தர்ப்பம் அந்த கிரீனை வச்சு அடிங்க ராகில பயங்கரமா அடிக்கிறாங்க ராகவல் ஒத்துக்கோ ராகலி இல்லாட்டி உண்ண அடிச்சிட்டு வாங்க ராகோலி போதும்டா போதும் ஒத்துக்குற நான் தோத்துட்டேன் உங்க டீம் தான் ஜெயிச்சிருச்சு என்னை விட்டுருங்க அப்படி வாடா வலிக்கு ஒழுங்கா ஒத்துக்கோ ஏன் ஒத்துட்டான் இதுக்கு மேலே அவன் அடிக்க வேண்டாம் ஓகே அவனே ஒத்துக்கிட்டான்